வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவோமி ஐ ப்ரோ ப்ளஸோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இதில் பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாரண்டி கார்டு, ஸ்க்ரீன் கார்டு கொடுத்துருக்காங்க, மொபைல் பேட்ரி கொடுத்துருந்தாங்க. நான் பேட்ரி போட்டு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் எனக்கு ஃபோன் வந்தது. இதை பார்த்துங்க. ஃபோன் லுக்காக நல்லா ஸ்டைலிஷாக எட்ஜு மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா லுக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. செட்டு நல்லா வெயிட்டாக இருக்குது. 2500 ஒர்த்தபிள், தாராளமாக வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நீங்கள் ப்ரீபெய்ட் மூலமாக அதுவும் நீங்கள் டெபிட் கார்டு மூலம் கிரெடிட் கார்டு மூலமாக ப்ரீபெய்ட் பண்ணிவிட்டு வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஆஃபரில் தராங்க. ₹150 டிஸ்கவுண்ட் வந்து ₹2350 தான். இவோமி ஐ ப்ரோ ப்ளஸ் ஒர்த்தபிள் தான், வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.